हलो फ्रेंड्स वेलकम बैक टू मेक ब्रिक्स यूट्यूब चैनल इंजीनियरिंग इकोनॉमिक्स लेक्चरर वीडियोस इनकी इन टॉपिक पाकपो अब रीप्लेसमेंट एनालिसिस देन टाइप्स ऑफ रीप्लेसमेंट एनालिसिस इन रेंडु दा पाकपो नेर वीडियो कोलाम फ्रेंड्स रीप्लेसमेंट एनालिसिस रीप्लेसमेंट एनालिसिस और फर्म अंत फर्म पर्टिकुलर मशीन पर्चे पड़ा अब ऑपरेटिंग कंडीशन वो प्रॉपर ऑप्टिमम मेंटेन पड़नों अभी कंटिन्यूसा मेंटेन पड़िटे नेसेसरी मेंटेनेंस एक्शन्स बट और पर्टिकुलर स्टेज के अपरम अंत मशीन पार्ट्स अब कुछ रेट ऑफ ईयर वो अकर आंदमारी कंडीशन अब मेंटेनेंस पड़नालों प्रॉपर वर्किंग कंडीशन नम्बर अचीव पड़ा सो अब अगेन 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 पड़िटेना அதுக்கு வந்து நிறைய செலவு பண்ணிட்டே இருக்க மாதிரி இருக்கும் சோ இந்த மாதிரி கண்டிஷன்ஸ்ல நாம என்ன பண்ணனும் அப்படினா அந்த மெஷினை வந்துட்டு ரீப்ளேஸ் பண்றதா நமக்கு பெட்டர் சாய்ஸா இருக்கும் அதான் நமக்கு எகனாமிக்கலா இருக்கும் இல்ல இருக்கிற மெஷினை வச்சிட்டு நான் அதை வந்து ரிப்பேர் பண்ணிக்கிட்டே இருக்கேன் மெயின்டெய்ன் பண்ணிக்கிட்டே இருக்கேன் அப்படினா அது வந்து அனெகனாமிக்கலா இருக்கும் சோ அதுதான் வந்து நம்ம என்ன சொல்றோம் அப்படினா ரீப்ளேஸ்மென்ட் அனாலிசிஸ் அப்படிங்கறோம் இட் இஸ் நெசசரி டு மெயின்டெய்ன் தி எக்யூப்மென்ட் இன் குட் ஆபரேட்டிங் கண்டிஷன் வித் எகனாமிக்கல் காஸ்ட் The organization need an integrated approach to minimize the cost of maintenance. In certain cases, the equipment will be outdated over a period of time. ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் outdated ஆயிடும். அந்த மாதிரி டைம்ல வந்துட்டு நாம என்ன பண்ண முடியாது அப்படினா economically அது வந்துட்டு maintain பண்ண முடியாது. If an organization wants to be in the same business competitively, it has to take decision on whether to replace the old equipment or retain it by taking the cost of maintenance and operation cost. Continuously, and the firm or the organization, when the competition is not there, so competitors or market on the survey, panano apni na, our decision on the itar. One, in the machine on the replacement panta the, illa in the machine ke, adhiya alavu panam on the port in the machine on the proper working condition on the achir kade. Mostly retaining the old machine by maintenance would be uneconomical to continue production hence the machines are to be periodically replaced but andha mari nama maintain pannanum nenachom appadina adoda cost vandu romba adhigama irukum uneconomical ah irukum so epovume nama generally mechanical ah irukum appadina machine replacement pandradha dhaan nalladhu sometimes the capacity of existing facilities may be inadequate to meet the current demand under such situation the following alternatives should be considered replacement of existing equipment with the new one or augmenting the existing one with an additional equipment சோ இதெல்லாம் என்ன சொல்ல வராங்க அப்படினு பார்த்தோம் அப்படினா நாம ஆல்ரெடி ஒரு மெஷின் வாங்கிருக்கோம் ஒரு 5 இயர்ஸ் 10 இயர்ஸ் கழிச்சு அந்த மெஷினோட நியூ அட்வான்ஸ்டு ஒன் வந்து வரும் சோ அந்த அட்வான்ஸ்டு ஒன் இப்ப இந்த மெஷினை ரீப்ளேஸ் பண்ணனும்னா அந்த அட்வான்ஸ்டு ஒன் வந்து வாங்கிக்கலாமா அப்படினு பார்க்கணும் இல்ல என்ன எகனாமிக்கலா போகணும் அப்படினா இப்ப ஆல்ரெடி இருக்கிற மெஷின் மாதிரி ஒரு மெஷின் வாங்கிட்டு அதோட என்ன பண்ணலாம் அப்படினா ஒரு சில அடிஷனல் எக்யூப்மென்ட் மட்டும் வாங்கி இன்செர்ட் பண்ணிக்கலாமா இதுதான் வந்துட்டு நம்ம வந்துட்டு பார்க்க வேண்டியது சோ இந்த ரெண்டு இதல தான் என்ன பண்ண போறோம் அப்படினா ஆர்கனைசேஷன் வந்து ஏதாவது ஒன்னு வந்துட்டு சாய்ஸ் பண்ண போறாங்க நெக்ஸ்ட் வந்து டைப் ஆஃப் ரீப்ளேஸ்மென்ட் ரீப்ளேஸ்மென்ட்ஸ் கேன் பீ டிவைடட் into two categories a replacement of assets that deteriorate with time indra vandu replacement epdi solranga na and machine vaangnadukku appuram avara age aagaga adoda performance enna agum appadina koraiya aarambikkum adoda parts ellame wear aaga aarambikkum andha mari time la or kurippitta period of time ku appuram nam enna pandrad appadina adha vandu replacement pandrad idha replacement pandradhukku enna pannanum appadina rendu sub classifications irukku first vandu determination of economic life of an asset idha enna pannum appadina or machine purchase pannana or economic life evlo nu paapom correct ah economic life vandona andha machine eduthittu அதே மாதிரி சிமிலர் இன்னொரு மெஷின்ஸ் வந்து வாங்கி வைக்கிறது செகண்ட் ஒன் ரீப்ளேஸ்மென்ட் ஆஃப் an எக்ஸிஸ்டிங் அசெட் வித் தி நியூ அசெட் இதுல பார்த்தோம் அப்படினா ஆல்ரெடி நம்ம ஒரு மெஷின் வர்க் பண்ணிட்டு இருக்கோம் பட் இந்த மெஷினோட நியூ அட்வான்ஸ்டு மெஷின் ஒன்னு கரெண்டா மார்க்கெட்டுக்கு வந்திருக்கு அப்படினா ரெண்டையும் கம்பேர் பண்ணி ஓல்டர் ஒண்ணே நம்ம கிட்ட இருக்கலாமா இல்ல நியூ ஒன் இருக்கலாமான்னு செலக்ட் பண்றது இதான் வந்துட்டு செகண்ட் இது தென் ரீப்ளேஸ்மென்ட்டோட செகண்ட் டைப் பார்த்தோம் அப்படினா சிம்பிள் ப்ராபபிலிஸ்டிக் மாடல் ஃபார் அசெட்ஸ் which fail completely இது என்ன அப்படி பார்த்தோம் அப்படினா ஒரு பெரிய எலக்ட்ரானிக் சிஸ்டம் எடுத்துக்கறோம் ஒரு டிவைஸ் இருக்கு அப்படினா அதுல n நம்பர் ஆஃப் குட்டி குட்டி எலக்ட்ரானிக்ஸ் வந்து இருக்கும் சோ ஒரு பெரிய ஒரு பாய்லர் சிஸ்டம் எடுத்து வச்சுக்கோங்களே அது வந்து ஒரு 1000 ரெசிஸ்டர் வந்து நம்ம யூஸ் பண்ற மாதிரி இருக்கும் இந்த 1000 ரெசிஸ்டரியும் அது ஃபெயில் ஆக இன்டிவிஜுவலா ரீப்ளேஸ்மென்ட் பண்றதா இல்ல ஒரு பர்టిక్యులர் வீக் வரைக்கும் வெயிட் பண்ணி மொத்தமா எல்லாத்தையும் குரூப்பா ரீப்ளேஸ்மென்ட் பண்றதா அத வந்து இந்த ப்ராபபிலிஸ்டிக் மாடல் கீழ வந்துட்டு வருது இன்டிவிஜுவல் ரீப்ளேஸ்மென்ட் ஆர் குரூப் ரீப்ளேஸ்மென்ட் அப்படிங்கிறது நெக்ஸ்ட் இதுக்கு அடுத்து என்ன பார்க்க போறோம் அப்படினா டிட்டர்மினேஷன் ஆஃப் எகனாமிக் லைஃப் ஆஃப் an அசெட் இது வந்து பார்க்க போறோம் எனி அசெட் will have the following cost component என்னன்னா கேபிடல் ரிகவரி காஸ்ட் then average operating cost and maintenance cost then total cost which is the sum of capital recovery cost and average operating and maintenance cost இந்த மூணு காஸ்ட் வந்து என்ன அடுத்து பார்க்கலாம் கேபிடல் ரெக்கவரி காஸ்ட் சோ கேபிடல் ரெக்கவரி காஸ்ட் அப்படிங்கறது பார்த்தா ரெண்டு விஷயம் இருக்கு ஒன்னு வந்து பார்த்தா அப்படினா இனிஷியல் காஸ்ட் இல்ல ஃபர்ஸ்ட் காஸ்ட் அப்படிமாங்க செகண்ட் ஒன்னு வந்து சால்வேஜ் வேல்யூ அப்படிமாங்க இனிஷியல் காஸ்ட் அப்படிங்கிறது நம்ம அந்த மெஷினை வாங்குறப்ப நம்ம எவ்வளவு பணம் போட்டு அந்த மெஷினை வாங்குறோம் அப்படிங்கறத தான் இனிஷியல் இன்வெஸ்ட்மென்ட் இனிஷியல் காஸ்ட் அப்படிங்கிறது செகண்ட் ஒன் பார்த்தா அப்படினா சால்வேஜ் வேல்யூ இந்த சால்வேஜ் வேல்யூ அப்படிங்கிறது அந்த மெஷினை வந்துட்டு நம்ம எகைன் வந்துட்டு செகண்ட் ஹேண்ட்
ரிட்டையர்மெண்ட் பண்ணுறதுக்கு செல் பண்ணுறோம், இல்லை அவரோட லைஃப் டைம் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம ஸ்கிராப்பில் போகிறோம் அப்படின்னா நம்மளுக்கு அப்போ கிடைக்கக்கூடிய பணம் இது வந்துட்டு நம்மளுக்கு வரக்கூடிய ரெவன்யூ இனிஷியல் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது நம்ம பண்ணக்கூடிய செலவு காஸ்ட்டு. ஸோ இது வந்து ஒரு மிஷினோட லைஃப் இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக அதுக்கு ஏஜ் ஆக ஆக அந்த சால்வேஜ் வேல்யூ என்ன ஆகும் அப்படின்னா ரெடியூஸ் ஆகிட்டே வரும். இப்போ கேபிட்டல் ரிகவரி அப்படிங்கிறது நம்ம போட்ட பணம் திரும்ப வருது அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்போ சால்வேஜ் வேல்யூ வந்து லைஃப் போக போக குறைஞ்சிட்டே வருது அப்படின்னா இந்த கேபிட்டல் ரிகவரி காஸ்ட்டும் என்னதாகும் அப்படின்னா போக போக குறைஞ்சிக்கிட்டே இயர் பை இயர் என்ன ஆகும் அப்படின்னா டிக்ரீஸ் ஆகிட்டே தான் போகும். இதுதான் வந்து நீங்கள் சொல்கிறாங்க கேபிட்டல் ரிகவரி காஸ்ட் ஆஸ் டூ காம்பனன்ட்ஸ் இனிஷியல் காஸ்ட் ஆர் ஃபர்ஸ்ட் காஸ்ட் சால்வேஜ் வேல்யூ அட் த டைம் ஆஃப் டிஸ்போசல். எப்போ அந்த மிஷின் வந்து வேணாம் நினச்சி அதை வந்து ரீசேல் பண்ணுறோமோ இல்லை ஸ்கிராப்பில் போகிறோமோ அப்போ நம்மளுக்கு வரக்கூடிய பணம். ஜென்ரலி என் மிஷின் பிகம்ஸ் ஓல்டர் இட் சால்வேஜ் வேல்யூ பிகம் ஸ்மாலர் அண்ட் த சால்வேஜ் வேல்யூ பிகம்ஸ் லெஸ் தென் தி இனிஷியல் காஸ்ட் த கேபிட்டல் ரிகவரி காஸ்ட் இஸ் அ டிக்ரீசிங் ஃபங்க்ஷன் ஆஃப் த லைஃப் டைம் ஆஃப் த மிஷின் அப்படிங்கிறாங்க. நெக்ஸ்ட் செகண்ட் காஸ்ட் வந்து பார்க்கலாம் ஆப்ரேட்டிங் காஸ்ட். ஆப்ரேட்டிங் காஸ்ட் ஆஃப் அ மிஷின் இன்க்ளூட்ஸ் த ஃபாலோயிங் காஸ்ட் ஆப்ரேட்டிங் காஸ்ட் மெயின்டெனன்ஸ் காஸ்ட் லேபர் காஸ்ட் மெட்டீரியல் காஸ்ட் எனர்ஜி கன்சம்ஷன் காஸ்ட். ஜென்ரலி ஆப்ரேட்டிங் காஸ்ட் ஆர் ஆனுவல் ஈக்குவலண்ட் ஆப்ரேட்டிங் காஸ்ட் ஆஃப் அசட் இஸ் அ இன்க்ரீசிங் வித் இட்ஸ் ஏஜ் அப்படிங்கிறாங்க. ஸோ ஆப்ரேட்டிங் காஸ்ட்டில் பார்த்தோம் அப்படின்னா ஜென்ரல் ஆப்ரேட்டிங் காஸ்ட் இருக்குது, மெயின்டெனன்ஸ் காஸ்ட் ஏதாவது ஃபெயிலியர் ஆச்சு அப்படின்னா அது ரிப்பேர் பண்ணுறவங்க கொடுக்குற காஸ்ட்டு, அதுக்கான வரவங்களுக்கு கொடுக்குற காஸ்ட் இதெல்லாம் இருக்கிற வரும். லேபர் காஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா அந்த மிஷின் ஆப்ரேட் பண்ணுறவங்க கொடுக்குற சேலரி தென் மெட்டீரியல்ஸ் இருக்குது அதுக்கான காஸ்ட்டு தென் எனர்ஜி கன்சம்ஷன். இப்போ ஒரு மிஷின் வந்து ஒரு ரன் ஆகணும் அப்படின்னா இப்போ அது வந்து ஃபியூவல் தேவைப்படும் அந்த ஃபியூவல்க்கான காஸ்ட் இதான் எனர்ஜி கன்சம்ஷன் காஸ்ட். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இந்த ஆப்ரேட்டிங் காஸ்ட்டு கீழே வரும். ஜென்ரலாக பார்த்தோம் அப்படின்னா மிஷினோட வயசு அதிகமாக இந்த காஸ்ட் வந்து அதிகமாகும். இப்போ ஒரு பைக் வாங்குறோம் அப்படின்னா அந்த பைக் வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு அப்படின்னா அதுக்கு பெட்ரோல் வந்து பார்த்தோம்னா முன்னாடி நம்ம ஃபஸ்ட்டு வாங்குறப்ப பெட்ரோல் போட்டதை விட இப்போ போகிற பெட்ரோல் வந்து பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப அதிகமாக இருக்கும். இதான் வந்துட்டு காஸ்ட் வந்து ஹையர் ஆகிறதுக்கான ஒரு இது. தென் நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா டோட்டல் காஸ்ட். டோட்டல் காஸ்ட் அப்படிங்கிறது கேபிட்டல் ரிகவரி காஸ்ட் ப்ளஸ் ஆப்ரேட்டிங் காஸ்ட்டு இந்த ரெண்டையுமே நம்ம ஆட் பண்ணுறது தான். ஸோ டோட்டல் காஸ்ட் ஆர் ஆனுவல் ஈக்குவலன்ட் காஸ்ட் ஆஃப் அசட் இஸ் த சம்மிஷன் ஆஃப் கேபிட்டல் ரிகவரி காஸ்ட் ஆஃப் த அசட் அண்ட் தி ஆனுவல் ஆனுவல் ஆப்ரேட்டிங் காஸ்ட் ஆஃப் த அசட். இதுக்கு வந்து ஒரு கிராஃப் வந்து ட்ரா பண்ணுறோம். ஃபஸ்ட் வந்து பார்த்தோம்னா கேபிட்டல் ரிகவரி காஸ்ட் ஏஜ் ஆக என்ன ஆகும் அப்படின்னா கேபிட்டல் ரிகவரி வந்து டிக்ரீஸ் ஆகிட்டே வரும். தென் ஆனுவல் ஆப்ரேட்டிங் காஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா இயர் ஆக என்ன ஆகும் அப்படின்னா இன்க்ரீஸ் ஆகிட்டே போயிட்டே இருக்கும். ஸோ இந்த டோட்டல் காஸ்ட் நமக்கு ட்ரா பண்ணோம் அப்படின்னா பர்டிகுலர் இயர் என்ன ஆகும் அப்படின்னா இது குறைஞ்சிட்டு இயர் இயராக வந்து டோட்டல் காஸ்ட் குறைஞ்சிக்கிட்டே வந்து ஒரு இயருக்கு மேலே என்ன ஆகும் அப்படின்னா இது இன்க்ரீஸ் ஆக ஸ்டார்ட் ஆகும். ஸோ எந்த இயரில் குறைஞ்சி இன்க்ரீஸ் ஆகுதோ அந்த இயர் தான் நம்மளுக்கு என்ன அப்படின்னா அந்த பர்டிகுலர் மிஷினை வந்துட்டு நம்ம ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணுறதுக்கான லைஃப் பீரியடு. ஸோ அந்த இடத்துல என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த மிஷினை வந்து மாற்றிடணும். அதோட யூஸ்ஃபுல் லைஃப் வந்து அவ்வளோதான், அதுக்கப்புறம் அந்த மிஷின் வந்து யூஸ்ஃபுல்லாக நம்மளுக்கு இருக்காது அப்படிங்கிறது தான் இதோட மீனிங்கு. ஸோ த எக்கனாமிக் சர்வீஸ் லைஃப் ஆஃப் அன் அசட் இஸ் டிஃபைன்டு டு பி தி யூஸ்ஃபுல் லைஃப் பீரியட் தட் மினிமைஸ் தி ஆனுவல் ஈக்குவலண்ட் ஆஃப் பர்ச்சேசிங் அண்ட் ஆப்ரேட்டிங் காஸ்ட் ஆஃப் த அசட்டு. இதை வந்துட்டு ரொம்பவே முக்கியம். என்ன அப்படின்னா ஒரு மிஷினோட யூஸ்ஃபுல் லைஃப் அப்படிங்கிறது முடிஞ்ச வரைக்கும் அதோட ஆனுவல் ஆப்ரேட்டிங் காஸ்ட் வந்து டோட்டல் காஸ்ட் வந்து கம்மியாக எவ்வளோக்கு எவ்வளோ கம்மியாக இருக்க முடியுமோ அவ்வளோக்கு கம்மியாக இருக்க முடியும். எந்த இடத்துல இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிக்குதோ அந்த இடத்துல நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா மிஷினை வந்து மாற்றிடுவோம். இப்போ நம்ம பார்த்த இந்த டாப்பிக்கோட ஸ்டடி மெட்டீரியல் வேணும் அப்படின்னா நம்மளோட www.makepix.com அப்படிங்கிற வெப்சைட்டுக்கு போயிட்டு அந்த வெப்சைட்டில் மேனேஜ்மெண்ட் டாபிக்ஸில் இன்ஜினியரிங் எக்கனாமிக்ஸ் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிங்க அப்படின்னா ஆல் ஃபைவ் மினிட்ஸ் தேவையான ஸ்டடி மெட்டீரியல்ஸ் இருக்கும். ப்ராப்ளம்ஸும் சிம்பிளாக சால்வ் பண்ணி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சால்வ் பண்ணி அங்கே வந்து அவைலபிளாக இருக்கும். அது கண்டிப்பாக அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், யூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு, நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் செக்ஷன் வந்துட்டு நீங்கள் கேட்கலாம். இந்த வீடியோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நினச்சிங்கன்னா மறக்காம உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதுக்கப்புறம் இதே மாதிரி வரக்கூடிய லெக்சர் வீடியோஸ் வந்து உங்களுக்கு ரீச் ஆகணும் அப்படின்னா மறக்காம நம்மளோட இந்த மேக்பிக்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோஸ் அப்லோட் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காமிக்கணும் அப்படின்னா மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம்.